நான் ஆவியில பார்க்கிறேன். இங்க இருக்கிற ஒரு சிலர் உங்களை அவர் எவ்வளவு நேசிக்கிறாருன்னு உனக்கு தெரியவே தெரியாது. அவ்வளோ உன் மேல கவனமா இருக்கிறாரு, அவ்வளோ கன்சர்னா இருக்கிறாரு, உன் மேல அவ்வளோ அக்கறையா இருக்கிறாரு. உனக்கு தெரியாது அது. ஒருவேளை நீ அவர் உன்னை விட்டு போயிட்டாரு, அவர் உன் கூட இருக்கிறாரா இல்லையான்லாம் உனக்குள்ள பழக்கொள்ள. ஆனா உன் மேல எவ்வளோ கரிசனையா நான் பார்க்கிறேன். நான் டோட்டலா நீ என்ன சொல்றது, அந்த அந்த பூமாலையில எல்லாம் கசக்கி அந்த வாசம்லாம் போய் கசக்கி பிழிஞ்சப்பட்டு தூக்கி போடப்பட்ட மாதிரி நீ நினைக்கிற உன்னை. ஆனா அதையும் அவர் கையில் எடுக்கிறாரு. ஒரு நாளும் இது தேராது, இது போதும், இதை விட்டுறலான்னு சொல்லி அவர் ஒரு டைம் கூட நினைச்சது, ஒரு முறை கூட அவர் அப்படி நினைக்கல. நம்ம வாழ்க்கையில் இன்னொரு சான்ஸ் அவர் கொடுக்க விரும்புறாரு, இன்னொரு துவக்கத்தை அவர் தர விரும்புறாரு. நான் நல்லா ஸ்டார்ட் பண்ணேன், நல்லா ஜெபம் பண்ணேன், நல்லா பைபிள் படிச்சு நல்லா இருந்தேன். ஆனால் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். நான் எனக்குள்ள இப்போ நிறைய கசப்பான அனுபவங்கள், கசப்பான திராட்சை ரசம் என் பாத்திரத்தை நிரப்பிட்டு இருக்குன்னு நீ நினைச்சா, இன்னைக்கு அதெல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு புதிய ரசத்தை உனக்குள்ள ஊத்த அவர் தயாரா இருக்கிறாரு. பட் கேன் யூ ஸ்டார்ட் இட் அகைன்? இன்னொரு துவக்கத்தை கர்த்தர் கொடுக்க தயாரா இருக்கிறார். இன்னொரு ஸ்டார்ட் இது உனக்கு. இந்த ஸ்டார்ட்டுக்கு தேவையான எனர்ஜி, இந்த ஒரு ஆரம்பத்துக்கு தேவையான பலன், இந்த ஆரம்பத்துக்கு தேவையான பவர், இந்த ஆரம்பத்துக்கு தேவையான ஃபயர் இப்போ உனக்குள்ள வரப்போகுது. அண்ணா, I want to start it again. உன்னால தாழ்மையா கரங்களை உயர்த்தி உன்னால ஒத்துக்க முடிஞ்சா, ஆண்டவரே நான் மறுபடியும் ஆரம்பிக்க விரும்புறப்ப. நான் ஆரம்பிக்கும் போது பிரதிஷ்டையோட ஆரம்பிச்சேன், நடுவில் என் பிரதிஷ்டைலாம் எங்கேயோ போயிடுச்சு. ஒரு சில இடத்துல நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் ஒரு சில தேவ சத்தத்தை மிஸ் பண்ணிட்டேன், ஒரு சில இடத்துல தேவனுடைய சித்தத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனா நான் அப்படியே போக விரும்பல. இந்த வாழ்க்கை நோக்கம் இல்லாம அர்த்தம் இல்லாம போயிடக்கூடாது. இது ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கணும்னு நினைச்ச கரங்களை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லு, ஆண்டவரே எனக்கு இன்னொரு துவக்கத்தை கொடுங்க, இன்னொரு ஸ்டார்ட் எனக்கு கொடுங்க. I am ready to start again, Lord.